ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெத்தையில் ஒரு ரெமெடி பார்ப்போம். ஒரு இரும்பலுக்கான ஒரு ரெமெடி. அதுக்கு தேவையானது வெத்தலை 2-3, கொஞ்சம் மிளகு, ஒரு டம்ளர் தண்ணி, கொஞ்சம் சர்க்கரை. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதிச்சோடனே வெத்தலையை போடலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெத்தலையை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனக்கல்கண்டு போட்டுக்கலாம். ஆனால் வெள்ளை சர்க்கரை போடாதீங்க. தண்ணி கொதித்து ஒரு 1/2 டம்ளர் வந்த பிறகு அது வடிகட்டி இப்போ கஷாயம் இப்போ ரெடி.